காதலனிடமிருந்து மகளை பிரித்து தனது அக்காவின் மகனுக்கு திருமணம் செய்து கொடுத்த பெண்ணின் தந்தையை இளைஞர் ஓட ஓட விரட்டி படுகொலை செய்த சம்பவம் சிவகங்கையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. இது குறித்த ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம். தொடர் செய்திகளுக்கு இணைந்திருங்கள் தந்தி டிவியுடன். சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அருகே உள்ள செக்கடி தெருவைச் சேர்ந்தவர் பாலசுப்ரமணியன். 25 வயதான இவரும் பக்கத்து வீட்டில் வசித்து வந்த அம்மு என்பவரும் ஒருவரை ஒருவர் காதலித்து வந்துள்ளனர். இருவரின் காதலும் ஒரு கட்டத்தில் பெண்ணின் தந்தையான முனியாண்டிக்கு தெரியவர கொந்தளித்து போய் மகளை கண்டித்த அவர் அவசரமாக தனது அக்கா மகனான சபரீசன் என்பவருக்கு மகளை திருமணம் செய்து கொடுத்துள்ளார். இதனால் முனியாண்டியின் மீது ஆத்திரத்தில் இருந்த பாலசுப்ரமணியன் காதலி திருமணமாகி சென்ற பின்பும் அவருடன் தொடர்ந்து செல்போனில் பேசி பழகி வந்ததாக கூறப்படுகிறது. அவ்வப்போது தந்தையின் வீட்டிற்கு வரும் சாக்கில் இளைஞர் பாலசுப்ரமணியனுடன் முனியாண்டியின் மகள் பழகி வந்த நிலையில் சம்பவத்தன்று துணிக்கடை ஒன்றில் இருவரும் ஒன்றாக இருக்கும் போது தனது கொழுந்தனாரான காளீஸ்வரனிடம் வசமாக சிக்கியிருக்கிறார் அம்மு. தகவல் காட்டுத்தீயாய் குடும்பத்திற்குள் பற்றி எரிய பெரும் கலேபரமும் ஏற்பட்டு குடும்பம் சின்னாபின்னமாகியுள்ளது. திருமணத்திற்கு பிறகும் மகளுடன் இளைஞர் தொடர்ந்து பழகி அவரின் குடும்பத்தை சீரழித்து வருவதை நினைத்து கொதித்து போன முனியாண்டி சம்பவத்தன்று தனது மருமகன் சபரீசன் மற்றும் அவரின் தம்பி காளீஸ்வரனுடன் சேர்ந்து பாலசுப்ரமணியனை தட்டி கேட்க அவரது வீட்டிற்கு சென்றிருக்கிறார். அப்போது இரு தரப்பினரிடையேயும் வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாகி இருக்கிறது. வீட்டிற்குள் இருந்து அரிவாளை எடுத்து வந்த இளைஞர் தனது முன்னாள் காதலியின் தந்தையான முனியாண்டியை வெட்டியதும் மிரண்டு போன அவர் உயிருக்கு பயந்து போய் ஓட ஆரம்பித்த நிலையில் துரத்தி வெட்டி கொன்றது பேரதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இதற்கிடையே பாலசுப்ரமணியனின் நண்பரான கார்த்திக் என்பவரும் அரிவாளால் வெட்ட ஆரம்பிக்க முனியாண்டியை காப்பாற்றச் சென்ற மருமகன் சபரீசனுக்கும் அவருடைய தம்பிக்கும் அரிவாள் வெட்டு விழுந்திருக்கிறது. இரத்த தடயங்களாக மாறிய தெருவின் சாலைகளில் வந்திறங்கிய போலீசார் முனியாண்டியின் உடலை கைப்பற்றி மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற நிலையில் வெட்டுக்காயங்களுடன் உயிருக்கு போராடி கொண்டிருந்த மூவரை மீட்டு மருத்துவமனையில் அனுமதித்தனர். விசாரணையை தொடங்கிய அடுத்த கணமே பாலசுப்ரமணியனும் அவரது குடும்பத்தாரும் தலைமறைவானது தெரியவர தனிப்படை அமைத்து போலீசார் தேட ஆரம்பித்தனர். இளைஞரின் குடும்பத்தினர் 4 மற்றும் அவரின் நண்பர் என 5 மீது வன்கொடுமை சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்த போலீசாரிடம் இளைஞரின் குடும்பத்தினர் சிக்கிய நிலையில் இளைஞர் பாலசுப்ரமணியனையும் அவரது தந்தை தனராஜன், தாயார் மாலா, சகோதரி சத்யா என குடும்பத்தையே போலீசார் சிறையில் அடைத்தனர். இந்த மோதலில் பாலசுப்ரமணியனின் நண்பரான கார்த்திக் என்பவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் அவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதால் அவரிடம் விசாரணை நடத்த இருக்கும் போலீசார் விசாரணைக்கு பிறகு அவரை சிறையில் அடைக்க இருக்கும் வேளையில் திருமணத்திற்கு பிறகும் மகளிடம் பழகிய இளைஞரை தட்டி கேட்ட தந்தை கொலை செய்யப்பட்டது சிவகங்கையில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.